வீசிங்கும் ஆஸ்துமாவும் ஒண்ணா? என் சின்ன குழந்தைக்கு வீசிங் அடிக்கடி வருது, அந்த குழந்தைக்கு தாத்தாவுக்கும் ஆஸ்துமா இருக்கு, அதனால அந்த குழந்தைக்கு பிரச்சனையா? இன்னைக்கு வீடியோல இந்த கேள்விகளுக்கான விடையை பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் டாக்டர் கராமத், குழந்தை மருத்துவர். இந்த சேனல் தமிழ் டாக்டர். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் தேங்க்ஸ். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா இந்த சேனல்ல ஹெல்த் டாபிக்ஸ், பழைய நம்பிக்கை, அதுல என்ன உண்மை இருக்கு அதை பற்றிய வீடியோக்கள் இதெல்லாம் வெளியாகும். இது உங்களுக்கு வேணும்னா இந்த சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை பிரஸ் பண்ணீங்கன்னா புது வீடியோக்கள் வந்த உடனே தகவல் உங்களுக்கு வந்து சேரும். இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் வீசிங், மூச்சு திணறல் அல்லது வீசிங்னு சொல்லப்படுற இந்த விஷயம் எப்பவுமே ஆஸ்துமாவோட குழப்பப்படுது. வீசிங்கும் ஆஸ்துமாவும் ஒண்ணா? விளக்கமா இன்னைக்கு வீடியோல பார்க்கலாம். வீசிங்னா என்ன? வீசிங்கிறது மியூசிக்கல் அல்லது விஸ்லிங் சத்தம் அப்படின்னு சொல்றோம். அதாவது இந்த சத்தத்துக்கு ஒரு சங்கீத குவாலிட்டி இருக்கு. எதனால உருவாகுது? மூச்சு குழாய்கள் பகுதியா அடைப்பட்டு இருந்தாலோ அல்லது குறுகி இருந்தாலோ அது வழியா காத்து போகும்போது இந்த சத்தம் வருது. ஏன் இந்த பாதி அடைப்பட்டு அல்லது குறுகலா இருக்கு? 3 காரணங்கள் இருக்கலாம். நான் மூச்சு குழாய்கள்னு சொன்னேன் இல்லையா, அந்த மூச்சு குழாய்களோட திசுக்கள் ஸ்வெல்லிங், வீங்கி போய் இருக்கலாம், அல்லது மூச்சு குழாயோட மசில்ஸ் அது சுருங்கி இருக்கலாம், அல்லது மூச்சு குழாயில கோழை அதிகமா சேர்ந்து இருக்கலாம். இந்த காரணங்கள்னால மூச்சு குழாய் குறுகும் போது அதன் வழியா காத்து வேகமா போகணும். ஏன்னா அதே அளவு ஆக்சிஜன் லங்ஸ் நம்ம நுரையீரலுக்கு போய் சேரணும். குறுகிய டியூப் வழியா போகணும்னா அதோட விசை ஃபோர்ஸ் ஜாஸ்தியா இருக்கணும். அப்போ அது வழியா போகும்போது வர்ற சத்தம் தான் வீசிங். ரொம்ப சிம்பிளா உதாரணம் சொல்லணும்னா, அந்த காலத்துல விறகு அடுப்பெல்லாம் எரிக்கும் போது ஊதாங்குழல்னு ஒண்ணு ஊதுவாங்க இல்லையா, அந்த ஊதாங்குழல்ல ஊதும் போது வர சத்தம் இருக்கு இல்லையா, அதைத்தான் வீசிங் அப்படின்னு சொல்றோம். இந்த வீசிங் மூச்சு திணறல்னால என்ன பிரச்சனை, ஏன் இதை பத்தி எல்லாரும் பயப்படுறாங்க? முதல்ல புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, 5 வயசுக்கு கீழே வீசிங் நிறைய காரணங்கள்னால வரலாம். இந்த குழந்தைகள் பெரிதாக ஆக இந்த வீசிங் முழுவதுமா மறைந்து போகலாம். ஒருவேளை குழந்தை 5-6 வயசுக்கு மேல ஆகி வீசிங் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு அப்படிங்கும் போதுதான் அவங்களுக்கு ஆஸ்துமா அப்படிங்கிற நோயை கண்டறியறோம். அதனால 5 வயதுக்கு கீழே வீசிங் வர எல்லா குழந்தைங்களுக்குமே ஆஸ்துமா இருக்குங்கிற பயம் தேவையில்லை. அதே சமயத்துல வீசிங்கான மெக்கானிசம், வீசிங் ஏன் வருதுங்கிற காரணங்கள், வீசிங்கான ட்ரீட்மெண்ட், இது எல்லாமே ஆஸ்துமாவை ஒட்டி இருக்கிறதுனால இரண்டையுமே ஒரே மாதிரியா நம்ம பார்க்கிறோம். நான் ஏற்கனவே 3 விஷயங்கள் சொன்னேன் ஏன் மூச்சு குழாய்கள் குறுகி போகுதுன்னு. அது எந்த விஷயத்தினால நடக்குது? ஒண்ணு நம்ம புரிஞ்சுக்கணும், வீசிங்க்கு காரணம் ஒவ்வாமை அல்லது அலர்ஜி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான். ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஒவ்வாமையினால மூச்சு குழாய்கள் ஓவர் ரியாக்ட் செய்யும் போது அதனால நடக்கிற விஷயம் தான் வீசிங். இந்த ஒவ்வாமை அல்லது ஓவர் ரியாக்ஷன் ஏன் வருது? 2 காரணங்கள் சொல்றோம். ஒன்னு மரபியல் ரீதியா, சோ எங்க அப்பா அம்மாக்கோ தாத்தா பாட்டிக்கோ வீசிங் இருக்கு அப்படின்னா எனக்கு வர்றதுக்கான வாய்ப்பு மற்றவர்களை விட அதிகம், இது ஜெனடிக்ஸ். இரண்டாவது சுற்றுப்புற சூழல் காரணிகள், நம்ம எக்ஸ்போஸ் ஆகிற பொல்யூட்டன்ஸ், மாசுக்கள், நம்ம சின்ன வயசுல வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ், வைரஸ்கள், பாக்டீரியாக்கள் போன்ற தொற்று நோய்கள். ஒருவேளை குழந்தை குறை மாசத்துல பிறந்தாங்கன்னா அதனால அவங்களோட நுரையீரல் லங்ஸ் இம்மெச்சூரா இருக்கும், அதனால கூட வீசிங் வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாயிடும் பார்க்கிறோம். இந்த காரணங்கள்னால எல்லாம் உங்க மூச்சு குழாய்கள் ரொம்ப ஈஸியா மற்ற விஷயங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணி சுருங்கி போறது ஆகலாம். இத ஏர்வே ஹைப்பர் ரெஸ்பான்சிவ்னஸ் அப்படின்னு சொல்றோம். நார்மலான டைம்ல வீசிங் அல்லது மூச்சு குழாய் குறுகி அவங்களுக்கு இருக்காது. ஏதாவது ஒரு ட்ரிகர் அப்படிங்கிற வெளி காரணி வரும்போது அந்த காரணினால மூச்சு குழாய் சுருங்கி போகும். காரணிகள் வெளியிலிருந்து வரலாம், உடம்புக்குள்ளேயும் இருக்கலாம். வெளியிலிருந்து வர்ற காரணிகள்னு பார்க்கும்போது முதல்ல என்வாயன்மெண்ட், சுற்றுப்புற சூழல்ல இருக்கிற ட்ரிகர்ஸ். ஏற்கனவே சொன்னேன், காற்று மாசுவா இருக்கலாம், அல்லது புகையிலிருந்து வர புகையா இருக்கலாம். சிகரெட், பீடி, மற்ற புகையிலை பொருட்கள்ல இருந்து வர புகையா இருக்கலாம். அது நம்ம வீட்டிலேயே யாராவது இருக்கலாம், அல்லது வெளியில இருக்கவங்க பக்கத்துல இருக்கவங்க புகைப்பிடிச்சா கூட இந்த வீசிங் வரக்கூடிய குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு இதனால தொந்தரவு வரும்னு பார்க்கிறோம். சுற்றுப்புற சூழல்னு இல்லாம நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கிற ட்ரிகர்ஸ், அதாவது ஹோம் அலர்ஜன்ஸ்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு கரப்பான் பூச்சி அல்லது தூசுல இருக்கக்கூடிய டஸ்ட் மைட் அப்படின்னு சொல்லக்கூடிய பூச்சி, மற்ற துகள்கள், ஸ்ட்ராங்கான ஸ்மெல் தரக்கூடிய பொருட்கள்,
இப்போ உதாரணத்துக்கு ஊதுபத்தி, சாம்பிராணி, டியோடரண்ட் அல்லது பர்ஃப்யூம் ஸ்ப்ரே இந்த மாதிரியான விஷயங்கள் கூட வீசிங்கை தூண்டி விடலான்னு பார்க்குறோம். இது இல்லாம 5 வயசுக்கும் கீழே வர்ற வீசிங்க்கு முக்கியமான ட்ரிகர் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு சாதாரணமா பிடிக்கிற காமன் கோல்டு அல்லது ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸ் சொல்றோம் இல்லையா, அதை உண்டாக்குற வைரஸ்கள் வெளியிருந்து வருது. அதுக்கு நார்மலா நம்ம பாடி ரியாக்ட் செய்யாம ஓவர் ரியாக்ட் பண்ணும்போது அந்த குழந்தைகளுக்கும் வீசிங் வரலாம். அப்ப என்ன ஆகும், எல்லா குழந்தைகளை மாதிரியும் வீசிங் இருக்கிற குழந்தைங்களுக்கும் சாதாரணமா கோல்டு ஆரம்பிக்கும். ஆனா அவங்களுக்கு வர்ற இருமல் அதிகமாகி இந்த வீசிங் தொந்தரவுல வந்து நிற்கும். இது இல்லாம வெறும் குளிர்ந்த உலர்ந்த காற்று, கோல்டு ட்ரை ஏர், இதனாலதான் சில குழந்தைங்களுக்கு சில சீசன்ல வீசிங் ஜாஸ்தியா வர்றதுக்கான காரணம். மற்றும் சில குழந்தைங்களுக்கு இயற்கையா அவங்க விளையாட்டு அல்லது உடற்பயிற்சி செஞ்சாங்கன்னா அதனால கூட வீசிங் தூண்டப்படலாம். இதெல்லாம் ட்ரிகர்ஸ் அப்படின்னு சொல்றோம். அதனால என்ன அறிகுறிகள் இருக்கும்? வீசிங்கோட பெரிய அறிகுறி இருமல் ட்ரையா இருக்கா, வெட்டா இருக்கா, அதாவது வறட்டு இருமலா இருக்கா, சளியோட வருதா, இரண்டுமே வீசிங்னால வரலாம். அதனால இதை மட்டும் வச்சு இது வீசிங் உள்ள இருமல் அல்லது வீசிங் இல்லாத இருமல்னு வகைப்படுத்த முடியாது. இரண்டாவது மூச்சு விடுதலில் சிரமம். மூச்சு விடுதலில் சிரமம்னா ஊர்ல ஒண்ணு சொல்லுவாங்க, அள்ளு மாந்தம் அல்லது அள்ளு தூக்கி போடுதுன்னு சொல் வழக்குல சொல்லுவாங்க. என்ன அர்த்தம்? கீழ் மார்பு ஒவ்வொரு மூச்சோடையும் உள்ள போயிட்டு வரும். மூணாவது செஸ்ட் டைட்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அது நெஞ்சு பிடிக்கிற மாதிரி இருக்கிறது. இது குழந்தைகள் யூசுவலா பெருசாகும் போது வரலாம். நாலாவது மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். இதுவும் பொதுவா பெரியவங்க சொல்லுவாங்க. இதை தவிர நான் சொன்னேன் கோல்டு தான் வீசிங்க ட்ரிகர் பண்ணுன்னு சொல்லிட்டு, அதனால கோல்டுக்குரிய அறிகுறிகளான மூக்குல இருந்து ஒழுகிறது, தொண்டை கரகரப்பு, மூக்கடைப்பு, இது போன்ற பிரச்சனைகளும் கூட இருக்கலாம். இதெல்லாம் இருக்கிறதுனால இது வீசிங் இல்லைன்னு சொல்ல முடியாது. பெரும்பாலான குழந்தைகள் அவங்க 5 வயதை கடந்து 6-7 வயசு ஆகும் போது அவங்களோட வீசிங் எபிசோட்ஸ் குறைஞ்சு போயிடும், அவங்களுக்கு திரும்ப வீசிங் வராதுன்னு சொன்னேன். ஆனா சில பேருக்கு மட்டும் தொடர்ந்து இருந்தால் அவங்களுக்கு ஆஸ்துமாவாக இருக்கலாம்னு சொன்னேன். இப்போ யாருக்கெல்லாம் இந்த ஆஸ்துமா வர வாய்ப்பு இருக்கு? இப்போ குழந்தையில அவங்களுக்கு வீசிங் இருக்கு, அவங்க ஆஸ்துமா வர வாய்ப்பு இருக்கா அப்படின்னா 100% சொல்ல முடியாது. பட் சில அறிகுறிகள் வச்சு இவங்களுக்கு ஆஸ்துமா வர வாய்ப்பு அதிகம்னு சொல்ல முடியும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஆஸ்துமா வர வாய்ப்பு இருக்கு? வீசிங் ஒரு அலர்ஜி தொந்தரவு, ஒவ்வாமை தொந்தரவு. அதனால அவங்களுக்கு ஒவ்வாமை தொந்தரவுகள் வேற பகுதிகளில், அதாவது தோல்ல ஒவ்வாமை, எக்ஸிமா அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருந்தாலும், அல்லது மூக்குல ஒவ்வாமை, அலர்ஜிக் ரைனைட்டிஸ், மூக்கு ஒழுகுதல், தும்மல் அடிக்கடி வருதல், அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கும் அந்த வீசிங் ஆஸ்துமாவா வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம்னு சொல்றோம். குடும்பத்துல யாருக்காவது ஆஸ்துமா இருந்தா அந்த குழந்தைக்கு வீசிங் ஆஸ்துமாவா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த வீசிங் வரும்போது ரொம்ப தீவிரமா ரொம்ப சீரியஸா வந்ததுன்னா அந்த குழந்தைகளுக்கும் இந்த வீசிங் ஆஸ்துமாவா கண்டினியூ ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றோம். இந்த வீசிங் வந்த குழந்தைங்களுக்கு என்ன டெஸ்ட் செய்து கண்டுபிடிப்பாங்க? மூச்சு திணறல் வீசிங்னு சொல்றோம் இல்லையா, இது முழுக்க கிளினிக்கலா, அதாவது டெஸ்டுகள் எதுவும் செய்யாமல் கண்டுபிடிக்கப்படும் ஒரு நோய் தான். ஆனா சில சமயங்கள்ல டாக்டருக்கு வீசிங்கான மற்ற காரணங்கள் அல்லது சில மோசமான காரணங்களை ரூல் அவுட் பண்றதுக்காக, இப்ப மூச்சு வாங்குது, அந்த குழந்தைக்கு நிமோனியாவா அல்லது வீசிங் தானா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக எக்ஸ்ரேக்கள் தேவைப்படலாம் அல்லது வேற சில டெஸ்டுகள் தேவைப்படலாம். இந்த வீசிங் வருவதை எப்படி ட்ரீட் செய்யணும்? 4 விஷயங்களை சொல்றோம். முதல்ல வீசிங் வர்ற குழந்தைய அசஸ் பண்ணணும், மதிப்பீடு செய்யணும். அவங்களோட இந்த வீசிங் எபிசோட் எவ்வளவு சிவியரா, எவ்வளவு தீவிரமா இருக்குங்கிறதையும், அவங்களுக்கு எவ்வளவு அடிக்கடி வீசிங் வருது அப்படிங்கிறதையும் முடிவு செய்யணும். அந்த வீசிங் வர்றவங்களுக்கு அவங்க பெற்றோர்களுக்கு நம்ம எஜுகேட் பண்ணணும். இந்த வீசிங் வரும்போது என்ன செய்யணும், இதை எப்படி தடுத்துக்க முடியும், இதற்கு முதலுதவி என்ன அப்படிங்கறதெல்லாம் அவங்களுக்கு சொல்லி தரணும். மூணாவது, நான் ஏற்கனவே சொன்னேன் ட்ரிகர்ஸ் அப்படின்னு வீசிங்க தூண்டக்கூடிய காரணிகள், அதை தவிர்த்து கொள்வது எப்படி அப்படிங்கறத அவங்களுக்கு சொல்லி தரணும். நான்காவது, வீசிங் வந்த அப்புறம் மருந்துகள் கொடுக்கிறது. இந்த மருந்துகளை பொறுத்த வரைக்கும் நுரையீரல் வழியா நேரா போற மருந்துகள் வாய் வழியா எடுத்துக்கிற மருந்துகளோட சிறப்பானவை. நம்ம சமூகத்துல ஒரு பொதுவா தவறான கருத்து இருக்கு, இந்த நுரையீரல் வழியா கொடுக்கக்கூடிய மருந்துகள், அதாவது இன்ஹேலர், நெபுலைசர் அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா, இந்த இன்ஹேலர்னா பஃப்னு சொல்லுவாங்க, நெபுலைசர்னா புகை மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மருந்துகள் எல்லாம் அடிக்ஷன் உண்டாக்கக்கூடியது. ஒரு முறை ஆரம்பிச்சோம்னா இந்த மருந்தை நிறுத்தவே முடியாது
அப்படின்லாம் தவறான நம்பிக்கைகள் இருக்கு. இன்ஃபேக்ட் உண்மையை சொன்னோம்னா இந்த மருந்துகள் வாய் வழியா எடுத்துக்கிற மருந்தை விட ரொம்ப கம்மியான சைடு எஃபெக்ட்ஸை உண்டாக்கக்கூடியவை. ஏன்னா நம்ம எடுத்துக்கிற மருந்து நேரா எங்க தேவையோ நுரையீரலுக்கு அங்கே மட்டும் போய் சேர்றதுனால மற்ற எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாம இதன் மூலமா வீசிங்க கண்ட்ரோல் பண்ணவும் ட்ரீட் பண்ணவும் முடியும். அதனால பெரும்பாலான நேரங்கள்ல வீசிங்க்கு இந்த மாதிரி மூச்சுக்குழாய் வழியா போகிற இன்ஹேலர்ஸ் நெபுலைசர் மருந்துகள் கொடுப்பாங்க. அது இல்லாம கூட வாய்வழி மருந்துகளும் கொடுத்து மேனேஜ் பண்ணுவாங்க. ஒருவேளை உங்களுக்கு வீசிங் ரொம்ப அடிக்கடி வர மாதிரி இருந்தாலோ அல்லது ரொம்ப தீவிரமான எபிசோட் வந்தாலோ வீசிங் வரதை தடுக்கிறதுக்காக தொடர்ச்சியா இன்ஹேலர் வழியா மருந்துகளும் கொடுக்கலாம். கடைசியா எல்லாருக்கும் எழக்கூடிய ஒரு கேள்வி, ஏன் குழந்தைக்கு மட்டும் வீசிங் வந்தது, இந்த வீசிங் போகவே போகாதா, இதை எப்படி தடுக்கிறது? நம்ம முதல்ல புரிஞ்சுக்க வேண்டியது வீசிங் ஒவ்வாமையினால வருது. அது சாதாரண கோல்டு கூட சில பேருக்கு ட்ரிகர் ஆகி வீசிங்கா வரலாம் அப்படின்னு பார்த்தோம். அப்படின்னா என்ன, வீசிங் வெளியில இருந்து வரக்கூடியதல்ல, ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தர் ஒட்டக்கூடியதல்ல. வீசிங் நம்மளோட குணம் மாதிரி. சில பேர் ஓவர் ரியாக்ட் பண்றதுனால, அவங்களோட இம்யூன் சிஸ்டம் ஹைப்பர் ரியாக்ட் பண்றதுனால வரக்கூடிய பிரச்சனை தான் வீசிங். இது பெரிய நோய் கிடையாது. அதனால ஏன் வந்ததுங்கிற கேள்விக்கு இடமில்ல, ஒரு குணம். சோ நம்ம கலர் மாதிரி, ஹைட் மாதிரி, வெயிட் மாதிரி இந்த வீசிங்கும் ஒரு குணம் அப்படின்னு எடுத்துக்கலாம். வீசிங்க எப்படி தடுக்கிறது? வீசிங் வரதுக்கு காரணமான ட்ரிகர்ஸ்னு ஏற்கனவே பார்த்தோம். இந்த ட்ரிகர்களை அவாய்ட் பண்ண முயற்சி பண்ணும், ட்ரிகர் அவாய்டன்ஸ். அப்போ குழந்தை ஒட்டடை அடிக்கும் போது அல்லது தூசு பெருக்கும் போது வர தூசு இருக்கும் போது அந்த குழந்தை அங்கிருந்து விலகி இருந்துக்கிறது நல்லது. கரப்பான் பூச்சிகள் வீட்டுல வராம பார்த்துக்கணும், வந்தா அதை ஒழிக்கிறதுக்கான வழிகள் பார்க்கணும். சில குழந்தைகளுக்கு பெட்ஸ், அதாவது நம்ம வளர்ப்பு பிராணிகள்னு சொல்றோம் இல்லையா, அதோட முடிகள் அதோட துகள்கள்ல இருந்தும் வீசிங் வரலாம். அவங்க வளர்ப்பு பிராணிகள்ல இருந்து தவிர்த்துக்கிறது நல்லது. ஸ்மோக்கிங் ஏற்கனவே சொன்னோம், புகையிலைனால வர புகையினால வீசிங் தூண்டப்படலாம். சோ அதுல இருந்து தவிர்த்துக்கணும். ஆனா இதையே விஷயத்த நம்ம ஏற்கனவே எக்ஸசைஸ் அல்லது உடற்பயிற்சி செய்தாலும் சில பேருக்கு வீசிங் தூண்டப்படலாம்னு பார்த்தோம். இதை பற்றி வல்லுநர்கள் சொல்லும் போது மற்ற விஷயங்கள்லாம் ட்ரிகர் அவாய்டன்ஸ் சொல்றோம். ஆனா எக்ஸசைஸ் தர நன்மைகள்னால, உடற்பயிற்சியோட அளப்பரிய நன்மைகள்னால உடற்பயிற்சியை தவிர்க்க கூடாது, வீசிங்க வென்று உடற்பயிற்சியை கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு சொல்றோம். வீசிங்கே வராம இருக்கிறதுக்கு, வீசிங் எனக்கு வராமலே தடுக்கிறதுக்காக எந்த முயற்சியும் இல்லையா? ஏற்கனவே சொன்னோம், மரபியல் ரீதியான காரணங்கள், அதை நம்மளால மாற்ற முடியாது. எதை மாற்ற முடியும்னா, தாய்ப்பால் கொடுக்கிற குழந்தைங்களை விட பிற பால் குடிக்கிற குழந்தைங்களுக்கு வீசிங் அதிகமா வருதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால சிறு குழந்தைகளுக்கு தாய்ப்பால் மட்டுமே கொடுத்தல் அப்படிங்கிறதுனால வீசிங்க வராம தடுக்கவும் அல்லது குறைக்கவும் முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சின்ன வீடியோல வீசிங் பத்திய விளக்கத்தை பார்த்தோம். உங்களுக்கு இன்னும் நிறைய டவுட்ஸ், சந்தேகங்கள் இருக்கலாம். அதெல்லாம் கீழே இருக்கிற கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. முடிஞ்சா அங்கே பதில் சொல்றேன். அல்லது நிறைய சந்தேகங்கள் இருந்தா இன்னொரு வீடியோல அதையெல்லாம் தொகுத்து வெளியிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கட்டாயமா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதோட பயன் எல்லாரையும் சென்று சேரட்டும். இந்த சேனலோட வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த புதன்கிழமை சந்திப்போம். நன்றி.